உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய எஸ்பிரெசோ காஃபி மிஷின் தான் பார்க்க போறோம். கண்டிப்பா இது இருக்கிற இடத்துல காஃபி அப்படிங்கிறது எந்த நேரமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எஸ்பிரெசோ காஃபி மேக்கர் பெரும்பாலும் ஒரு சின்ன சின்ன ஹாட்ஸ்பாட்ல, அதே மாதிரி ஒரு சின்ன கேண்டீன் ரன் பண்றீங்க, இல்ல உங்களுடைய வீடுக்கு அதிகமான காஃபி மேக் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வாங்கி வைக்கலாம். இன்னும் சின்ன சின்ன என்டர்பிரைசஸ் அண்ட் ஸ்மால் ஆபீஸ்ல எல்லாம் ரொம்பவே சூப்பரா காம்பாக்டா ஃபிட் ஆகக்கூடியது தான் எஸ்பிரெசோ மிஷின். இது நம்ம காஃபி மிஷின் அப்படின்னு சொல்லலாம். 25 செகண்ட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரூவிங் அப் பண்ற மாதிரியான ஒரு காஃபி இதுல மேக் ஆயிடும். ஃபாஸ்டாவும் ஸ்டேபிளான ஒரு எக்ஸ்ட்ராக்ஷன் ஷூரா நீங்க எஸ்பிரெசோ மிஷின்ல எதிர்பார்க்கலாம். ப்ரூவிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 91 டிகிரி செல்சியஸ் நம்ம செட் பண்ற மாதிரி இருக்கும். இது ஃபோர்த்திங் மாதிரியான ஐட்டம் 100 டிகிரி நம்ம செல்சியஸ்ல வைக்கிற மாதிரி இருக்கும். சோ அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ஆப்ஷன் ஷூரா எஸ்பிரெசோ மிஷின்ல இருக்கிறது பெனிஃபிட். நீங்க வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ல அட்ஜஸ்டபிள் மில்க் ஃபோர்த்திங்கான ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு பாருங்க. அதாவது நுர அதிகமா வரா மாதிரி, வார்மா வரா மாதிரி, கூடவே ரொம்ப திக்கண்டா வரா மாதிரியான மில்க் நம்ம அட்ஜஸ்டபிள் ஆப்ஷன் மூலமா செட் பண்ணிக்கலாம். பிரஷர் கண்ட்ரோல் நாப் இருக்கும் இதுல. சோ அதை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம டிஃபரெண்ட் ஆஃப் ஐட்டம்ஸ் மேக் பண்ண முடியும். இதுல ஸ்மூத் ஃபோமிங் மில்க் ஆப்ஷன் இதுல இருக்கு. 15 பார் நம்ம வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த மாதிரியான எஸ்பிரெசோ மிஷின்ல. அதே மாதிரி எஸ்பிரெசோ, காப்சினோ, டீம் எஸ்பிரெசோ மில்கர், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்ம இந்த மிஷின்ல என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம தாராளமா பண்ணிக்கலாம். அனலாக்ல வரக்கூடிய டயல் தெர்மோமீட்டர் தான் நான் முன்கூட்டியே அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சருக்காக நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி 360 டிகிரில வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா வரக்கூடிய ஃபோர்த்திங்கான அந்த ஆப்ஷன்ஸும் இதுல இருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய எஸ்பிரெசோ மிஷின் மூலம் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல எலைட் காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். ட்ரிப் காஃபி மேக்கர் பை மிக்ஸ்பிரெசோ மிஷினா வருது. பிளாக் காஃபி மிஷின் வித் ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் தராங்க. நான் ஸ்டிக் கீப் வார்ம் பிளேட் அண்ட் ஸ்ட்ரெயின் ரெசிஸ்டண்டா வரும். டிசைன் வித் ரீயூசபிள் ஃபில்டர் பேஸ்கெட்டும் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,898 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3,728 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Koblenz காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். ஈஸி டு கிளீன் நான் ஸ்டிக் கோட்டிங் காஃபி மிஷின், ஆட்டோமேட்டிக் தெர்மோஸ்டாட் அண்ட் வெர்டிகல் ஸ்டோரேஜ் பேஸ்கெட், லாக்கிங் கிளிப் ஃபார் மேக்ஸிமம் செக்யூரிட்டி, கம்ஸ் வித் ஆன் ஆஃப் பட்டன்ஸ் வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,916 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 52 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Redmond காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். ஸ்மார்ட் ஃபில்டர் ட்ரிப் காஃபி மேக்கர் மிஷின், ஃபில்டர் ட்ரிப் காஃபி மேக்கிங் வித் 600 வாட்ஸ் வரும். 2 ஆப்ஷன்ஸ் ஆஃப் காஃபி ப்ரூவிங் ஃப்ரம் மீன்ஸ் சொல்லிருக்காங்க. கம்ஸ் வித் ஆண்ட்ராய்டு, iOS, ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Kaff காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். சூட்டபிள் ஃபார் கிரவுண்ட் காஃபி வித் 1350 வாட்ஸ் வரும். கேன் டூ காஃபி ஆர் ஸ்டீம் கனெக்டிவிட்டி கன்வீனியன்ட்லியாவும் யூஸ் பண்ணலாம். 19 பார் ஹை ரைஸ், ஹை பிரஷர் பம்ப் அண்ட் 1.4 லிட்டர் டிஅட்டாச்சபிள் டேங்கும் கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் சேஃப்டி வால்வ், கேன் ரிலீஸ் பிரஷர் சொல்லிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9,470 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Black+Decker காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். 12 கப் ப்ரோக்ராமபிள் காஃபி மேக்கர் மிஷின், டிஜிட்டல் கண்ட்ரோல் ப்ரோக்ராமபிள் காஃபி மேக்கரா வருது. டிஷ்வாஷர் சேஃப் வித் மல்டி ஆப்ஷன்ஸ் தராங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அண்ட் ரீயூசபிள் ஃபில்டரும் இருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9,648 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 34,749 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல மிஸ்டர் காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். 12 கப் கிராப கப் ஆட்டோ ஃபாஸ்ட் ஸ்டாப் சைக்கிள் இருக்கு. ஆன் ஆஃப் இண்டிகேட்டர் லைட், டுவல் வாட்டர் விண்டோ, லிஃப்ட் அண்ட் கிளீன் ஃபில்டர் பேஸ்கெட் அண்ட் 900 வாட்ஸ்க்கான மாடலுமா வருது. கார்ட் லென்த் 26 inches அண்ட் ஈஸி கார்ட் ஸ்டோரேஜும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9,654 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 39,150 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல Inalsa Coffee Maker பத்தி பார்க்க போறோம். Espresso Coffee Machine for home and office யூஸ் பண்ணலாம். 20 bar pressure with 2 years கான வாரண்டியோட வருது. NTC temperature control technology, dual shot system, 1.6 லிட்டர் கான transparent water tankum கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9895 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on to verify reviews இருக்கு. First placeல Agaro Imperial Espresso Maker பத்தி பார்க்க போறோம். Coffee Maker, Coffee Machine and 15 bars ஓட வருது. Home adjustable milk frothing and double temperature ஓட தராங்க. Comes with elegant design, stainless steel body ஓட வருதுங்க. Variety of delicious espresso based on coffee உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8972 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1150 verified reviews இருக்கு. First placeல Agaro Magma leg massager பத்தி பார்த்துட்டு இருக்கோம். Air compressor leg massager handheld controller ஓட வருது. 3 massage mode and intensity for feet காக ப்ரொவைட் பண்றாங்க. Kaff and tie corded electric option, comes with 1 year கான வாரண்டி with power 12 watts ஓட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1220 verified reviews இருக்கு.